ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு தும்மல்னால் ஒரு விபத்து ஏற்படுமா யோசிச்சு பாருங்கள். ஆனால் நடந்திருக்கு. எல்லோரும் நியூஸில் பார்த்துருப்பீங்க. ஒரு கார் ஹோண்டா அமேஸ் அது நார்மலாக ரோட்டில் போயிட்டு இருந்திருக்கு. திடீர்னு பக்கத்தில் இருந்த டீ கடைக்குள்ளே பூந்துருச்சு. காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் அந்த டிரைவர் சொல்கிறாரு, தும்மல் வந்துருச்சு, அதனால் ஆக்சிலரேட்டரை மிதிச்சிட்டேன், அதனால் கார் மெதுவாக வந்துட்டு காரு வேகம் அதிகம் எடுத்து என்னோடய கண்ட்ரோலை இழந்து டீ கடைக்குள்ளே பூந்துருச்சு அப்படின்ட்டு. இந்த விபத்தில் யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படல, சின்ன காயங்கள் கூட ஏற்படல. ஆனால் கார்லாம் நல்லா டேமேஜ் ஆயிருந்துச்சு. ரெக்கவரி வேன் தான் அதை வெளியே கொண்டு வந்தாங்க. இந்த டிரைவர் சொன்ன பதிலை யாராலையும் நம்ப முடியல. நிறைய பேர்னால நம்ப முடியல. ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருந்தாலும் நிறைய பேர்னால நம்ப முடியல. ஒரு தும்மல் வந்தால் இந்த அளவுக்கு விபத்து ஏற்படுத்துவீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேருக்கு கேள்வி இருந்தது. நம்ம இந்த மாதிரி விபத்துகள் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறோம். சாலையோரம் இருந்த கடைகளை பூந்துருச்சு, பள்ளத்தில் கவிழ்ந்துருச்சு, அதுக்கெலாம் காரணம் டயர் வெடிச்சிருக்கும், இல்லாட்டினா தூங்கியிருப்பாங்க, இல்லாட்டினா ட்ரங்க் அண்ட் ட்ரைவனாக இருப்பாங்க. அதனால் ஒரு விபத்து ஏற்படுறது நமக்கு சாதாரணமாக தெரியும். ஒரு தும்மல்னால் ஒரு விபத்து ஏற்படுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக ஏற்படும் அப்படின்ட்டு நான் சொல்லுவேன். நான் இந்த விபத்தில் தும்மல் தான் காரணம் அப்படிங்கிறத பற்றி நான் பேசவே இல்லை. அந்த விபத்து எப்படி ஏற்பட்டுச்சுன்னு எனக்கு தெரியாது, ஏன்னா அந்த இடத்துல நான் இல்லை. ஆனால் ஒரு தும்மல்னால் விபத்து ஏற்படும் அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக ஏற்படும். ஏன் ஏற்படும், எப்படி அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம தும்மலை பற்றி ஒரு சில விஷயங்கள் பார்த்துட்டு வந்துடலாம். இந்த தும்மல் அப்படிங்கிறதுங்க இருமல் மாதிரி கிடையாது. இருமல் வந்தால் கூட நம்ம சாதாரணமாக இருமிடுவோம். ஆனால் தும்மல் வரும்போது அதை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம என்ன பண்ணாலும் அந்த தும்மலை மட்டும் நம்மளால் நிறுத்த முடியாது. அப்படி நிறுத்தணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். ஏதாச்சும் திடீர்னு அதிர்ச்சியான ஏதோ ஒரு காரியத்தை நம்ம யோசிக்கணும், அது மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டால் தான் நிறுத்த முடியும். மற்றபடி சாதாரணமாக நிறுத்த முடியாது. இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. அடுத்தது ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இந்த தும்மல் ஒரு ஃபுல் பாடி ஒர்க் அவுட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம உடம்பு முழுசாக தலையிலிருந்து கீழே பாதம் வரைக்கும் தும்மல் வரும்போது வேலை செய்யுமாம்மா. அதாவது நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்கும்போது தலையிலிருந்து கால் வரைக்கும் ஒரு அசைவு இருக்கும். ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்த்தது தும்மலை அடக்கிறது ரொம்ப கஷ்டம். ரெண்டாவது பாயிண்ட்டு தலையிலிருந்து கால் வரைக்கும் அசைவு இருக்கும். அடுத்தது மூணாவது, இதுவும் ஒரு முக்கியமான பாயிண்ட்டு, நம்ம கண்கள் மூடி இருக்கும். நம்ம தும்மும்போது கண்களை முழிச்சிட்டு நம்மளால் தும்ம முடியாது. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நானும் கூட இப்போது 2-3 தடவை ட்ரை பண்ணி பார்த்தேன். அதனால தான் லைட்டாக மூக்கே அடைச்சிக்கிச்சு. கஷ்டப்பட்டு இதுவும் பண்ணி தும்மல் வர வச்சு பார்த்தேன். அந்த நேரத்தில் என்னால் கண்ணை முழிக்க முடியல. என்ன ட்ரை பண்ணாலும் நம்ம கண் அந்த நேரத்தில் மூடுது. அப்போது நம்ம டிரைவிங் பாயிண்ட் ஆஃப் வியூவில், ஒரு டிரைவர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கும்போது இந்த ரெண்டாவது பாயிண்ட்டும் மூணாவது பாயிண்ட்டும் ரொம்பவே முக்கியமான பாயிண்ட்டு. தலையிலிருந்து கால் வரைக்கும் ஒரு அசைவு இருக்குது, கண்கள் மூடப்படுது. இந்த ரெண்டும் தான் விபத்துக்கு காரணம். டிரைவிங்கை பொறுத்தளவு நம்ம ஒரு செகண்டு கண்களை மூடினாலும் என்ன வேணாலும் நடக்கலாம், அதை நம்ம சொல்ல முடியாது. அதே மாதிரி அவர் சொன்னார், ஆக்சிலரேட்டர் கொடுத்துட்டேன் தெரியாமல், அந்த ஒரு அசைவு வரும்னு சொன்னல, அந்த அசைவுனால் அந்த ஆக்சிலரேட்டரை ப்ரெஸ் பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது நாலாவதாக இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம தும்மும்போது அதனுடைய வேகம் எவ்வளோ இருக்குன்னா 100 மைல்ஸ் பெர் ஹவர். அதாவது நம்ம கிலோமீட்டரில் சொல்லணும்னா கிட்டத்தட்ட 160 கிலோமீட்டர் வேகம். அந்த அளவுக்கு வேகத்தில் இந்த தும்மல் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனுடைய விளைவு எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. நான் கூட நிறைய தடி கார் ஓட்டுறப்போ தும்மல் வந்திருக்குது, நான் யோசிச்சிருக்கிறேன். ஆனால் தும்மல்லாம் ஒரு வீடியோவாக போடணுமா அப்படின்னு நினச்சேன். ஆனால் இப்போ இந்த விபத்தை பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது. அதனால தான் நான் இந்த ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய டைம் என்னென்னா நைட்டு 1 மணி. இன்றைக்கி ஈவினிங் தான் இந்த வீடியோ பார்த்தேன். ஆனால் இன்றைக்கி இந்த வீடியோ பண்ணணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த டைமில் நான் அதை ரெக்கார்ட் பண்ணிட்டுருக்கேன். ஏன்னா இது முக்கியமான விஷயம். அதனால் இதெல்லாம் நம்ம முக்கியமாக தெரிஞ்சு வச்சுருக்க வேண்டிய விஷயங்கள். நம்ம கார் ஓட்டுறதுனால இது இல்லாமல் ஒரு சில விஷயங்களாக இருக்குது. தும்மல் நைட்டில் தூங்கும்போது வராது. ஏன்னா நம்ம தூங்கும்போது அதற்கு சம்மந்தப்பட்ட நரம்புகளும் தூக்க நிலையில் இருக்கிறனால வராது. அப்புறம் அந்த ட்ராப்லெட்ஸ் பற்றிலாம் நிறைய சொல்லுவாங்க, அது நமக்கு தேவைப்படாது. இது வரைக்கும் நான் சொன்ன விஷயமே கூட, நான் என்னுடைய +2ல் நான் பயாலஜி குரூப். அப்போது எனக்கு சார் நிறைய விஷயங்கள் பாடத்தில் இல்லாதது நிறைய விஷயங்கள் சொல்லுவார். அப்போது அதெல்லாம் எனக்கு மைண்டில் இருந்தது. அப்புறம் அதை மறுபடியும் நம்ம கூகுள்லாம் சர்ச் பண்ணேன், அதை வச்சு சொன்னேன். சரி, ஓகே. இன்னும் ஒரே ஒரு பாயிண்ட்டு, தும்மல் எதனால் வருது அப்படிங்கிற மட்டும் பார்த்துட்டு நம்ம கார் டாபிக்குள்ளே போயிடலாம். நேசல் மியூக்கோசா அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்கும் மூக்கில். அப்போது அந்த பகுதியை ஏதாவது ஒரு ஃபாரின் பார்ட்டிக்கல்
அது டஸ்ட்டாக இருக்கலாம், வேறு எதுவாக வேணாலும் இருக்கலாம். அது போய் அந்த இடத்துல அதை இரிட்டேட் பண்ணும்போது தும்மல் வருது. அது மட்டும் இல்லை, ஒரு சிலருக்கு மழையில் நனைஞ்சால் தும்மல் வரும், தலையில் தண்ணி இறங்கினா தும்மல் வரும். இன்னும் ஒரு சிலர் சொல்கிறாங்க, அதிகப்படியான ஒளி கண்ணில் பட்டுச்சுன்னா, சூரியனெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்குறோம், அது மாதிரிலாம் பார்க்கும்போது தும்மல் வரும்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் தும்மலை பற்றினதான ஒரு சில விஷயங்கள். இப்போ ஒரு டிரைவர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம எப்படி தும்மல் வரும்போது ஒரு பாதுகாப்பான நிலையில் இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல கார் ஓட்டும்போது தும்மல் வந்துருச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு கடைசியாக தும்மல் வராமல் தவிர்க்கிறது எப்படி கார் ஓட்டும்போது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நீங்கள் கார் ஓட்டிகிட்டு போயிட்டுருக்கிறீங்க, சடனாக தும்மல் வருது அப்படின்னா நீங்கள் முதலாவது செய்ய வேண்டிய விஷயம் ஆக்சிலரேட்டர்லேருந்து கால் எடுத்துருங்க. அடுத்தது ஸ்டியரிங்கை ஃப்ரீயாக பிடிங்க. அதாவது ஃபுல்லாக கை எடுக்க வேணாம், டைட்டாக பிடிக்க வேணாம். நீங்கள் டைட்டாக பிடிக்கும்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முழு உடம்பும் ஒரு அசைவுக்குள்ளே போகிறதுனால ஸ்டியரிங்கை நீங்கள் சடனாக திருப்பறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஆக்சிலரேட்டரை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த ரெண்டையும் கம்பல்சரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஆக்சிலரேட்டர்லேருந்து கால் எடுங்க, ஸ்டியரிங்கை ரொம்பவே லூஸாக, அதாவது சும்மா பேருக்கு பிடிச்சிருக்க மாதிரி அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. எப்படி சொல்கிறேன்னா, நமக்கு தும்மல் வருதுன்னா கண்டிப்பாக நமக்கு முன்னாலே தெரிஞ்சிடும். ஒரு 4-5 செகண்டுக்கு முன்னாலேயாச்சும் நமக்கு தும்மல் வர்றது தெரிஞ்சிடும். அதனால் இந்த ஸ்டெப்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தது, நமக்கு முன்னால் ஏதாச்சும் வாகனம் போயிட்டுருக்குதுன்னா உடனே கொஞ்சம் டிஸ்டன்ஸ் அதிகப்படுத்திக்கோங்க. ஏன்னா அவங்க சடனாக பிரேக் போடலாம், என்ன வேணாலும் நடக்கலாம். அதனால் கொஞ்சம் டிஸ்டன்ஸ், அந்த 5 செகண்ட்குள்ளே இதெல்லாம் நீங்கள் பண்ணிடணும். இது நார்மலாக தும்மல் வரும்போது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7-8 தும்மல் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அது மாதிரிலாம் உங்களுக்கு அலர்ஜி இருக்குதுன்னா நீங்கள் லெஃப்ட் சைடு இண்டிகேட்டர் போட்டு கொஞ்சம் ஓரமாக போய்க்கோங்க. ஒருவேளை ரைட் சைடு லைனில் போயிட்டு இருந்தீங்கன்னா. மற்றபடி நான் ஏற்கனவே சொன்ன ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. லெஃப்ட்டில் நல்லா ஃப்ரீயாகவே இருந்ததுன்னா ஓரமாக நிறுத்திக்கிறது நல்லது. யாருக்குன்னா தொடர்ந்து ஒரு சிலருக்குலாம் 10-15 தும்மல் தொடர்ந்து வரும். ஒரு சிலருக்கு நான் பார்த்துருக்குறேன். அது மாதிரி இருந்ததுன்னா அது மாதிரி நிறுத்திடுங்க, ரிஸ்க் எடுக்க வேண்டாம். அதே நேரத்தில் நீங்கள் சைட் மிரர்ஸ், ரியர் வியூ மிரர் கண்டிப்பாக பயன்படுத்தணும். பிரேக்லேயும் கவனம் வச்சுருங்க. மைண்டில் பிரேக் ப்ரெஸ் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கணும். ப்ரெஸ் பண்ண தேவையில்லை, இருந்தாலும் மைண்டில் வச்சுக்கிறது நல்லது. இப்போ நம்ம கடைசியாக கார் ஓட்டும்போது தும்மல் வரதை எப்படி தவிர்க்கிறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஏர் ஃபில்டரை கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணும். உங்களுக்கு ஏசியிலேருந்து அந்த ஏர் வரும்ல, அந்த இடத்துல ஒரு ஃபில்டர் வச்சுருப்பாங்க. இதுதான் அந்த ஃபில்டர். நான் என்னோடய காருக்கு இப்போ தான் சேஞ்ச் பண்ணேன். ஒவ்வொரு 20,000 கிலோமீட்டருக்கும் இதை நீங்கள் சேஞ்ச் பண்ணிடுங்க. ஒரு 15,000 கிலோமீட்டர் வந்தாவே நீங்கள் சேஞ்ச் பண்ணிடுங்க. இல்லாட்டினா க்ளீனாச்சும் பண்ணுங்கள். அதை எப்படி க்ளீன் பண்ணுறது நம்ம வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இதில் நிறையா டஸ்ட் இருந்தால் கூட நம்ம ஏசி ஆன் பண்ணும்போது அந்த ஃபேன் ஸ்பீடுக்கு டஸ்ட்டு காருக்குள்ளே வரும். இது ஒரு காரணமாக இருக்கலாம். அடுத்தது, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதிகப்படியான ஒளி கண்ணில் பட்டுச்சுன்னா தும்மல் வரும். இப்போது சூரிய ஒளின்னே வச்சுக்குவோமே, அது நம்ம கண்ணில் படுது தொடர்ந்து கார் ஓட்டும் போதுன்னா தும்மல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த நேரத்தில் நம்ம கரெக்டான ஒரு கிளாஸ், சன் கிளாஸ் பயன்படுத்தலாம். ரொம்ப டார்க்காக இருக்கிற மாதிரிலாம் பயன்படுத்தாதீங்க. முன்னால் நிறைய விசிபிலிட்டி நம்ம கம்மியாகும். ஒரு குறிப்பிட்ட லிமிட் நீங்கள் டாக்டர்கிட்ட செக் பண்ணிட்டு எந்த லெவலில் இருந்தால் கரெக்டாக இருக்குன்ட்டு பார்த்து அது மாதிரி நீங்கள் பயன்படுத்துறது நல்லது. கடைசியாக, நம்ம கார் ஓட்ட போகிறோம் அப்படின்னா நம்ம மூக்கு கிளியராக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க, சுத்தமாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. காரை ஓட்டுறதுக்கு முன்னாலேயே உங்கள் நோஸை க்ளீன் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம என்ன பார்த்துருக்குறோம் அப்படின்னா, நம்ம கார் ஓட்டும்போது தும்மல் வர்றதற்கான காரணம் என்ன, எப்படி அதை தவிர்க்கிறதுன்னு பார்த்துருக்குறோம். அப்புறம் தும்மலை பற்றி கூட ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்கிறேன் இந்த வீடியோவில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நானே இந்த விஷயத்த சின்னதாக தான் நினச்சிட்டு இருந்தேன். தும்மல்லாம் ஒரு வீடியோவாக போடணுமான்ட்டு நிறையா நாட்கள் நினச்சிருக்கிறேன். ஆனால் இந்த விபத்தை நீ இந்த வீடியோ போட வச்சுருக்குது. அதனால் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு சின்ன விஷயமா நினைக்காமல் இது ஒரு பெரிய விஷயமா நினச்சி ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். மேலும் இது போன்ற கார்கள் பற்றின வீடியோ பார்க்கறதுக்கு கார் ஜோன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோஸ் போடுறப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி.